ஏரியாஸ் ஆஃப் ஆஸ்கல்டேஷன். ஆஸ்கல்டேஷன்னா எங்கெங்கே நம்ம வந்து ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமன் டயக்ராம் வரைகிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். 2 கான்கேவ் போடணும். இது ஜெனிட்டல்ஸு, இது ஸ்டர்னம், இது கிளாவிக்கல். ஸோ இது கிளாவிக்கல், ஸ்டர்னம். 4வது ரிப் 4th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் 2 நிப்பிள், அதுலேருந்து விலா எலும்பு ஹைப்போகாண்ட்ரியம். இது லெஃப்ட் ஹைப்போகாண்ட்ரியம், இது ரைட் ஹைப்போகாண்ட்ரியம், இது நிப்பிள். நிப்பிள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க். இது வந்து 4th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 4வதும் 5வது விலா எலும்புக்கு நடுவில் தான் நிப்பிள் செட் ஆகும். மேலில் 4th தான் இருக்கும், ஃபீமேலில் யங் ஏஜில் கரெக்டாக இருக்கும். பட் ப்ரெக்னென்சி ஆக ஆக நிப்பிள் கீழே போயிடும். பட் ஜென்ரலாக நிப்பிள் வந்து 4th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். 4th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்னால் 4வதும் 5வது விலா எலும்புக்கு நடுவில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஏரியாஸ் ஆஃப் ஆஸ்கல்டேஷன் எங்கெங்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, சுப்ரா கிளாவிகுலர், இன்ஃப்ரா கிளாவிகுலர், சரிங்களா, சுப்ரா மேமரி, இன்ஃப்ரா மேமரி, சுப்ரா ஆக்சிலரி, இன்ஃப்ரா ஆக்சிலரி. ஸோ இந்த பாயிண்ட்ஸை லேபிள் பண்ணலாமா? இது வந்து